அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ட்ரெய்லர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைக்குன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ட்ரெய்லரோட கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா கலைவாணி ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈரோட்டில் அந்த ட்ரெய்லர் கம்பெனி தான் போட்டிருக்காங்க. ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா கட்டாக்சில் டைப் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சேலம் டைப் டெய்லருங்க. இது ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் வீடியோ ட்ரெய்லரோட ஃபுல் ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பெயிண்ட் டல் மட்டும்தான் லைட்டாக இருக்குது. மற்றபடி எந்த விதமான இதுவும் இல்லை. டெய்லர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. பம்ப் ஃபோட்டோலேருந்து டயர் ஃபோட்டோ எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. 1,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. இருக்க லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எலுமாத்தூரில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். ட்ரெய்லர் தேவைப்படுவீங்க, அதாவது கட்டாக்சில் சேலம் டைப்பில் தேவைப்படுவீங்க. ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து கண்டிஷன் இல்லாமல் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே.